டாக்டரிடம் கேளுங்கள் நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கின்றேன். இன்று என் நிகழ்ச்சியில் பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். முன்னதாக ஸ்வேதா பொன்னேரியிலிருந்து நேர் இணைப்பில் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஸ்வேதா, இணைப்பில் வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களோட சந்தேகத்தை கேளுங்க. இணைப்பு துண்டிக்கப்பட்ட நம்ம பிறகு பேசலாம். டாக்டர், நம்ம ஏற்கனவே நம்ம பேசிட்டு இருந்தோம் வயதானவர்களுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி. முக்கியமாக ஒரு பிரச்சனை வந்து இந்தியாவில் இருக்கிற நிறைய பேர் சந்திக்கக்கூடிய பிரச்சனை இந்த கொரட்டை விடுறது. இதை வந்து பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் மூலமாக சரி பண்ண முடியுமா? கண்டிப்பாக பண்ண முடியும். இது வந்து இந்த கொரட்டை என்பதே வந்து நம்ம அந்த ப்ரீத்திங் டிஸார்டர். நிறைய பேர் வந்து அதை வந்து இஎன்டி டாக்டர் பிரச்சனைன்னு நினச்சிக்கிறாங்க. மீன்ஸ் சம்திங் ரிலேட்டட் இஎன்டி. பட் இஎன்டியோட சம்மந்தமாக இருந்தாலும் இது வந்து ரெஸ்பிரேட்டரியோட சம்மந்தமானது. ப்ரீத்திங் ஒழுங்காக இருந்தாவே, சமச்சீராக இருந்தாவே அந்த கொரட்டையை ப்ரிவென்ட் பண்ணலாம். அதுக்கு நிறைய ஸ்பெஷல் பயிற்சிகள் இருக்குது. நமக்கு ஒரு மசில் இருக்குது, லைஃப் லைன் மசில் ஒன்று இருக்குது. இந்த நம்ம செஸ்ட்டையும் அப்டமனும் பிரிக்கிறதுக்கு ஒரு மசில் இருக்குது. அது அந்த மசில் பேர் தான் டயஃப்ரம்னு சொல்லுவாங்க. அந்த மசில் வீக் ஆகும் போது தான் நம்மளோட ப்ரீத்திங் கெப்பாசிட்டி குறையிறது. இந்த மசில் வீக் ஆனாவே, நம்ம உதாரணத்துக்கு ஒரு மாடி படி ஏறினாவே மூச்சு வாங்குது. ஸோ அந்த டயஃப்ரமோட வீக்னஸ் தான் அது குறிக்குது. இப்போ இந்த டயஃப்ரமுக்கு தனியாக எக்ஸசைஸ் இருக்குது, அந்த அப்டமல் பேட்டர்ன் எக்ஸசைஸ் இருக்குது. அந்த எக்ஸசைஸ் பண்ணாவே டயஃப்ரம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சுருக்குமோ அதை ப்ரொபோர்ஷனேட்டாக நம்ம வந்து கொரட்டையை வந்து கம்மி பண்ணலாம். இப்போ நீங்கள் மாடிப்படி ஏறும்போது மூச்சு வாங்கன்னு சொன்னீங்களா, இப்போ அந்த கேஸும் குரட்டை விடுறதும் இந்த பிரச்சனை இருந்தாலே அவங்க குரட்டை விடுவாங்க அப்படி? கண்டிப்பாக. ஏன்னா இது மூச்சு சம்மந்தமானது. குரட்டைன்றது வந்து நம்ம சத்தத்தோட மூச்சு போடுறது. அதுக்கு காரணம் வந்து அந்த கழுத்து முன்னாடி, நம்ம பொதுவாக நம்ம வேலை செய்யும் போது, பேசும் போது, சாப்பிடும் போது கழுத்து முன்னாடி போகிறதுனால அந்த கொரட்டையோ அந்த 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 மூச்சு குழாய் சொல்லுவாங்கள்ல, அதை வந்து நம்ம நாக்கும் மசில் தான், அது போய்ட்டு அப்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுனால எஃபர்ட்டோடு நம்ம ப்ரீத் பண்ணுறோம். அதுதான் கொரட்டை. ஜென்ரலாக நம்ம மூச்சு காற்று உள்ளே போகிறதும் மூக்குலையும், காற்று வெளியே வர்றதும் வாயிலையும் பண்ணுறோம். நம்ம தூங்கும் போது என்ன ஆகும், அது வந்து மூக்குலேயே எடுத்து மூக்குலேயே விடும் போது அந்த அப்ஸ்ட்ரக்ஷன், இப்போ நாக்கானது வந்து வீக்காக இருக்கும் போது, நேராக படுக்கும் போது நாக்கு வீக்காக இருந்தால் ரோல் ஆகிடும். அந்த அப்ஸ்ட்ரக்ட் ஆகும்போது கொரட்டை வரும். ஆனால் அவங்க சைடில் திரும்பிட்டாங்க. நீங்கள் நைட்டில் கூட யோசித்து பாருங்கள், நம்ம பக்கத்தில் இருக்கவங்க ட்ரெயினில் போகும்போது கூட பாருங்கள், கொரட்டை சத்தம் வரும்போது நல்ல சத்தம் வரும், திடீர்னு சத்தம் காணாமல் போயிடும். ஏன்னா அவங்க பொசிஷன் மாறி இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு டிசீஸாகவே கன்சிடர் பண்ண மாட்டோம். இது வந்து ஒரு ப்ரீத்திங் டிஸார்டர். இது வந்து நிறைய அட்வான்ஸ் லெவல் பார்த்தீங்கன்னா ஸ்லீப் ஏப்னியா சொல்லுவாங்க, இன்சோம்னியா, சம்டைம் வந்து தூக்கத்தில் நடக்கிற வியாதி கூட இதில் எக்ஸ்ட்ரீம் கேஸில் கொரட்டை வர்றவங்களுக்கு அந்த ப்ரீத்திங் டிஸார்டர்னால ஸ்லீப்பிங் வராது. அதனால் ப்ரீத்திங்லேயே அது சரி பண்ண முடியும். அண்ட் அந்த கொரட்டை சத்தத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா கொரட்டைன்றது இன்றைக்கி வந்து ரொம்ப சோஷியல் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணோம். இன்ஃபேக்ட் நிறைய கண்ட்ரியில் டாக்குமெண்ட் பண்ணிங்க, பக்கத்து வீட்டையும் டிஸ்டர்ப் பண்ணோம். ஸோ இதை வந்து நம்ம ப்ரீத்திங் ஈஸியாக நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். சில எக்ஸசைஸ் மூலமாகவே நம்ம வந்து இந்த குரட்டை பிரச்சனையை சரி பண்ணிடலாம். டாக்டர், நீங்கள் பேசும்போது சொன்னீங்க நிறைய இதில் மெத்தட்ஸ்லாம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை என்னென்ன மாதிரியான மெத்தட்ஸ் இருக்குது இந்த ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டில்? ஃபிசியோதெரப்பியில் பார்த்தீங்கன்னா அந்த 28 ஸ்பெஷாலிட்டி சொன்னதில் உதாரணத்துக்கு ஆர்த்தோபெடிக்ஸ் எடுத்திங்கன்னா, ஆர்த்தோபெடிக்ஸில் ஜீரியாட்ரிக்ஸ் ஆர்த்தோபெடிக்ஸ், முதியோர்களுக்கான ஒரு ஆர்த்தோபெடிக் ட்ரீட்மெண்ட் இருக்குது. பீடியாட்ரிக்ஸ்னு இருக்குது, சிறு குழந்தைங்களுக்கு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன குழந்தை, ஒரு பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு 13-14 வயசு வரைக்கும் ஏற்படுற பிரச்சனை, அதுக்கு வந்து பீடியாட்ரிக் ஆர்த்தோபெடிக்ஸ்னு இருக்குது. அப்புறம் ஆர்த்தோபெடிக்ஸில் வந்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் மெத்தட்ஸ் பற்றி நம்ம தொடர்ந்து பேசலாம். கோவையிலிருந்து ராதாகிருஷ்ணன் என்ற நேர் இணைப்பில் இருக்காரு. வணக்கம் ராதாகிருஷ்ணன், இணைப்பில் வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களோட சந்தேகத்தை கேளுங்க. வணக்கம் மேடம். சொல்லுங்க. வணக்கம் சார், நான் பாலகிருஷ்ணன். நான் ராதாகிருஷ்ணன் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். வணக்கம் சார். சார், எனக்கு 2 மாதம் முட்டி வலி இருக்கு சார். காலை ஸ்ட்ரெயிட்டன் பண்ண முடிய மாட்டேது, அப்படியே நடுவில் வலிக்குது. ஓகே. அப்புறம் இங்கே லோக்கலில் பிசியோதெரபிஸ்ட் பார்த்து அவங்க கால் கீழே துண்டு வச்சு அந்த ஸ்ட்ரெயிட்டன் பண்ணி அந்த பிசியோதெரபிஸ்ட் தான் பண்ணேன். ஓகே. இருந்தும் வலி போகல. அப்புறம் ஒரு ஆர்த்தோபெடிஷியன் பார்த்தேன். அவங்க எம்ஆர்ஐ எடுக்க சொல்லியிருக்காங்க. அதான் இப்போ எம்ஆர்ஐ தேவையா இல்லை பிசியோதெரபியில கரெக்ட் பண்ணலாமான்னு. ஓகே சார், உங்களுக்கு வலி எக்ஸாக்டாக எங்கே இருக்குது சொல்லுங்கள் சார். முட்டிக்கு முன்னாடி இருக்கா பின்னாடி இருக்கா சார்? அந்த சைடில் வருது சார், நடுவுலையும் வருது. இல்லை சார், முட்டி கீழே வருது. அதான் முன்னாடியா பின்னாடியா சார்? பின்னாடி தான் வருது. பின்னாடியா? காஃப் மசில் சொல்லுவாங்க, அதானே சொல்கிறீங்க? ஆமாம். காஃப் மசில் எத்தனை நாளாக இருக்குது சார் அது வலி? 2 months இருக்குது.
2 months-ஆ எப்படி ஆரம்பிச்சா வலி உங்களுக்கு? லைட்டாக தான் ஆரம்பிச்சது, லைட்டாக ஆரம்பிச்சதுங்க சார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஜாஸ்தி ஆயிடுச்சு. இல்லை சார், லைட்டானா எப்போ ஏதாவது அடிப்பட்டே ஆரம்பிச்சதா இல்லை உங்களுக்கு தெரியும்? அடியில் ஒன்றும் பரவாயில்லைங்க, அடியில் ஒன்று. ஓகே நான் ரெகுலராக வாக்கிங் போயிட்டு இருக்கேன். ஓகே, ஓ ரைட் சார். தூக்கத்தில் வலி வருதுங்களா சார் உங்களுக்கு? தூக்கத்தில் வர்றதில்ல. தூக்கத்தில் வலி அங்கே தெரியுதுங்களா? தூக்கத்தில் தெரியுதுங்க. ஆமாம், லைட்டாக தெரியுதுங்க. பர்னிங் மாதிரி ஏதாவது தெரியுதுங்களா சார் அந்த இடத்துல? என்ன சார்? எரிச்சல் மாதிரி இருக்குங்களா ஏதாவது? எரிச்சல் கிடையாதுங்க சார். இப்போ 2 months அங்கே வலி இருக்கு, அவ்வளோதான். ஸ்ட்ரைட் பண்ணும்போது ஒரு மாதிரி கிளிக்னு அடிச்சுட்டு அப்புறம் தான் ஸ்ட்ரைட் பண்ண முடியும். அப்போ தான் ஸ்ட்ரைட் பண்ண முடியும். ஓகே சார், அது ஒன்றும் இல்லை சார், அது காஃப் மசில் டைட்னஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. சரிங்க. ரெண்டாவது வந்து முட்டியில் வந்து ஏதாவது சின்ன வயசுல உங்களுக்கு ஏதாவது அடிபட்டிருக்குங்களா? இல்லைங்க சார், அப்படி ஒன்றும் ஞாபகம் இல்லை. சரி, ஓகே. நீங்கள் வெரி சிம்பிள், நீங்கள் கால் படுத்துட்டு அந்த பாதத்தை பெடல் பண்ணுற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணாவே அது குறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்க. ரெண்டாவது நிற்கும் போது நடக்கும் போது ஏதாவது கஷ்டம் கொடுக்குதா சார் உங்களுக்கு? ஆமாம், இப்போ நடக்கிறதே என்னோட ஒரு மாதிரி நான் அசஞ்சு நடந்துட்டு இருக்கேன் சார். ஓகே, முதல் மாதிரி நார்மலாக ஒன்றும் இல்லை சார். இது வந்து அந்த ஹாம்ஸ்ட்ரிங் மசில் ஒன்று இருக்குது சார், நம்ம தொடைக்கு பின்னாடி மசில் இருக்குல்ல, ஆமாம்மா சார், அந்த மசிலில் கோளாறு ஏற்பட்டால் உங்களுக்கு அந்த இடம் வலி வரும் சார் உங்களுக்கு. சரிங்க. நீங்கள் ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸ் ஏதாவது சொல்லி கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு? ஆமாம் சார், அதான் துண்டு ஜமா பெட்ஷீட்டை நடுவில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்தனிங்காக கொடுத்துருப்பாங்க சார். ஆமாம், அந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க. இன்னொரு எக்ஸசைஸ் வந்து இந்த முட்டி வந்து நம்ம செஸ்ட்டுக்கு போகிற அளவுக்கு நான் படுத்துட்டு அந்த பின்னாடி தொடையை வந்து ஸ்ட்ரெச் பண்ணுற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணால் அது உங்களுக்கு நல்லா குறைஞ்சிரும் சார். ஓகே ஓகேங்க சார். ரெண்டாவது வந்து நீங்கள் படுத்துட்டு முட்டி கீழே பில்லோ வச்சுட்டு பாதத்தை வந்து பெடல் பண்ணணும் தெரியுங்களா? ஆமாம் சார். பெடல் பண்ணுற மாதிரி காலையில் ஒரு 20 times, ஈவினிங் ஒரு 20 times பண்ணுங்க. சரிங்க சார். அதை பண்ணாவே வலி நல்லா குறைஞ்சிரும். ஓகே. அது ரெண்டும் குறையலன்னா நீங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட்கிட்டே போயிட்டு ஒரு டேப்பிங் ஒரு மெத்தட் இருக்குது. சரிங்க சார். அதை நீங்கள் பண்ணாவே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வலி வந்து ஈஸியாக குறைஞ்சிரும் சார். சரிங்க சார். நிச்சயமா இணைப்பில் வந்ததுக்கு மிக்க நன்றிங்க சார். நம்ம பேசிட்டு இருந்தோம் ஏற்கனவே நிறைய மெத்தட்ஸ் இருக்குது அந்த ஃபிசியோதெரபி ட்ரீட்மெண்ட்டில் அப்படின்ட்டு, அதை பற்றி நம்ம விரிவாக பேசலாம். டாக்டரிடம் கேளுங்கள் நிகழ்ச்சி ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு தொடரும்.